Okay guys, so today we are at Uncle Kumar's cow farm. So let's talk to him more to know about what's going on in his farm. Welcome Uncle Kumar. So எவ்வளவு நாளா இந்த farm நீங்க நடத்திட்டு 12 வருஷமா. இது உங்க ஃபேமிலி பிசினஸ் மாதிரியா இல்ல டெலிகம்யூனிகேஷன் லைன். இது வந்து 12 இயர்ஸ் ஆச்சு. உங்களோட சொந்த ஆர்வத்தினால நீங்க இந்த மாட்டு பண்ணை நடத்திட்டு இருக்கீங்க. சரி அங்கிள், ஸோ ஒரு நாளைக்கு வந்து இந்த மாடெல்லாம் எத்தனை நேரம் சாப்பிடும்? மார்னிங் வந்து பால் கறக்கிற மாடலில் வந்து தவிடு போட்டு பால் கறந்துருவாங்க. அப்புறம் புல்லு கிராஸு மிஷின் பண்ணி கொடுப்போம். அப்புறம் இப்போ ஒரு சாப்பாடு பால் கறக்கும்போது சாப்பாடு. அப்புறம் நைட்டு வந்து இந்த குரூப். ஸோ ஒவ்வொரு தடவையும் பால் கறக்கிறதுக்கு முன்னாடி சாப்பாடு கொடுத்துட்டு தான் ஸோ சாப்பாடு கொடுத்துக்கிட்டே தான் பால் கறக்கும். எத்தனை மணிக்கு அங்கிள் ராஃப்லி எத்தனை நாளில் எத்தனை தடவை பால் கறக்கும்? 2 வாட்டி பால் கறக்கும் நாளைக்கு. மார்னிங் வந்து ஒரு 7:30, ஈவினிங் வந்து ஒரு 5:30 போல 5:30 to 6 அப்படி. ஸோ ஒரு தடவை பால் கறக்கும் ஒரு நாளைக்கு 2 டைம்ஸ். ஒரு தடவை பால் கறக்கும் போது எவ்வளோ பால் கிடைக்கும் ஒரு மாட்டுக்கு? டிபெண்ட் அந்த வேலைக்கு. ஒரு மாட்டு 12 லிட்டர் இருக்கு, 15 லிட்டர் இருக்கு. ஒரு தடவை கறக்கும் போது ஒரு மாட்டு கிட்ட இருந்து டிபெண்ட். ஒரு மாடு வந்து 8 லிட்டர் 6 லிட்டர் டிபெண்ட். ப்ரீட்ல ப்ரீட் போட்டு நான் இதில் மோஸ்ட்லி ஃப்ரம் ஆஸ்திரேலியா, டைரக்ட் ஃப்ரம் ஆஸ்திரேலியா. என்ன மாதிரியான பெஸ்டிசைட்ஸ் ஹெர்பிசைட்ஸ் அந்த மாதிரிலாம் ஏதாவது யூஸ் பண்ணுறீங்க? மாடுலாம் நோய் வராமல் இருக்கிறதுக்கு அந்த மாதிரி ஏதாவது நம்ம சீக்கிரம் சொந்தமாக ட்ரீட்மெண்ட்லாம் செஞ்சிடறேன். சொந்தமாக பால் கறக்கும்போது 2 விதமான சாப்பாடு. ஒன்று வந்து ஃபிட்லோட்டோட சாப்பாடு, ஒன்று வந்து பாலோட மக்கான தெனுசு. அது வந்து பால் மாட்டுக்குன்னு உள்ளது. ஸோ அதில் எல்லாம் ப்ரோட்டீன் எல்லாம் கம்ப்ளீட்டாக இருக்கும். அப்புறம் சப்ளிமெண்ட்ரி வந்து நம்ம வந்து கால்சியம் அதெல்லாம் கொடுக்குறோம். இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்? எதுக்கு? நீங்கள் 2 விதமான சாப்பாடு கொடுப்பீங்களா? ஸோ இதுக்கும் அதுக்கும் இது வந்து வயிறு நிறைய அது பால் கொடுக்கும். ஸோ அங்கே சாப்பிடும் போது என்ன நடக்குன்னு இன்ட்ரெஸ்டாக சாப்பிட்டுக்கிட்டு பாட்டு பால் கறந்துக்கிட்டு. ஓ, நீங்கள் வந்து டெலிகம்யூனிகேஷன் லைனில் இருந்தேன்னு சொன்னீங்களா அங்கிள்? ஸோ இப்போ நீங்கள் ஃபுல் டைமாகவே இந்த மாட்டு பண்ணை தான் பார்த்துக்கிறீங்களா இல்லை நீங்கள் அந்த ஃபுல் டைம் இந்த மாட்டு பண்ணை? ஆனால் அந்த வேலை ரொம்ப டென்ஷனு, கூட்டம் வரணும். ஸோ இந்த வேலை ரொம்ப டென்ஷனு, ரொம்ப ஸ்ட்ரெஸ். ரொம்ப இது வேலை வந்து ஸ்ட்ரெஸ் இல்லை, டென்ஷன் இல்லை, மைண்ட் ரிலாக்ஸாக பீஸாக இருக்குது. குட் இன்கம். சரி, நீங்கள் பிஸ்னஸ் வந்து பால் பிஸ்னஸ் தான்? பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்ஸ்க்கு அந்த மாதிரி ரெஸ்டாரண்ட் வந்து கேரளா வந்து எடுத்து போயிடுவாங்க. ஸோ வீக்லி 2 வைஸ் வந்து மார்க்கெட் சாம்பன் பசலில் வந்து பால் தயிர் அதெல்லாம் வைக்கிறோம். ஸோ அப்புறம் மற்றபடி 4-5 சப்ளையர் வந்து எடுத்து போயிடுவாங்க. அவங்களே வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க, நம்மளே வந்து போய் கொடுக்குறது. சில கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஸ்டார்டிங்கில் ரொம்ப நஷ்டப்பட்டு தான் இருக்குது, கஷ்டப்பட்டு தான் இருக்குது. ஸோ ஒரு லெவலுக்கு வர வரைக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடைச்சிச்சு. இப்போ மாட்டு பண்ண தான் இதுதான் நம்ம பிஸ்னஸ் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க? முடிவு பண்ணி பல வருஷம் ஆச்சு. நீங்கள் ஸ்டேபிள் ஆகி ஒரு நல்ல பிஸ்னஸ் வர்றதுக்கு எவ்வளோ நாள் எத்தனை வருதுன்றது? ஏன்னா நம்மளை ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து யாரும் சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை, சொந்தமாக தான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுது. அதனால தான் கேட்குறேன், உங்களுக்கு இந்த ஆர்வம் இல்லை. நாங்கள் சின்ன பிள்ளைங்க அப்பா மாடு வச்சுருந்துருக்கு. ஸோ அப்போ சும்மா இவ்வளோ இல்லை, சும்மா வீட்டில் கொஞ்சம் 2 மாடு 3. ஸோ சரி மாடு வளர்க்கலாம், கொஞ்சம் வித்தியாசமாக ஏதாச்சும் வேலை செய்கிறதோட இந்த மாதிரி சொந்த தொழில் செய்யலான்னு ஒரு ஆர்வம் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். ஸோ நீங்கள் ஃபுல்லி வந்து சுய தொழில் பிஸ்னஸ் மேன் தான்?